தலைப்பு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரின் பக்தர்கள். ரொம்ப அழகான தலைப்பு. ஓகேங்களா? சோ போன வாரம் எல்லாம் நம்ம என்ன பார்த்தோம்னா கிருஷ்ணருடைய குணாதிசயங்களை பார்த்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய பக்தர்களை பத்தி ரூப கோசாமி ரொம்ப அழகா சொல்றாரு. இத புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்மளுடைய ஆச்சாரியான பிரபுபாதர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இத நம்ம நிறைய வாழ்க்கையில நம்ம கத்துக்கிட்டு நம்மளும் அந்த பக்தர்களுடைய நற்கதியை அடையணும்ன்றதுதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்கும். இந்த சாப்டரோட குறிக்கோளா இருக்கும். சரிங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाचा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते जयप्रताप स्वामी निति नामिने नमः आचार्य पादाय निताय कृपा प्रदायने गौर कथ दामदय नगर ग्राम धारिणे हरे कृष्णा। सो பக்தர் கிருஷ்ணருடைய பக்தர்களுடைய பண்புகளை பத்தி நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ணர் பக்தன் சொல்லிட்டு எப்போ ஒருத்தரை நம்ம சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, எப்பவுமே ஒருத்தர் கிருஷ்ணருடைய எண்ணத்திலே மூழ்கி இருந்தா அவரை கிருஷ்ண பக்தர்னு சொல்லிட்டு சொல்றோம். இங்க பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களை ரூப கோசாமி 2 வகையா பிரிச்சிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே நல்ல பயிற்சி பக்குவம் அடைந்தவர்கள். ஓகேவா? பக்குவம் அடைந்தவர்கள் அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கிருஷ்ண லோகத்துல போயிட்டு சேர்ந்துட்டாங்க. ஓகேவா? சோ பக்குவம் அடைந்தவர்கள் கிருஷ்ண லோகத்தை சேர்ந்துட்டாங்க, பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்ல இருக்காங்க. இன்னொருத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம எல்லாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம்ல, நம்ம இந்த கேட்டகரியில வந்திருக்கோம். பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்கள நம்ம எல்லாம் சாதகா பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏற்கனவே தெரியும். சாதன வேதங்கள்ல சொல்லி இருக்கிற கோட்பாடுகளை நம்ம அனுசரிச்சுட்டு பக்தி செலுத்திட்டு இருக்கோம். அதனால நம்ம சாதகா பக்தர்கள்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சாதகா பக்தர்களை பாத்தீங்கன்னா அவங்களுடைய பண்புகள், அறிகுறிகள், இந்த சாதனா பக்தர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல நாட்டம் இருக்கும். ஆனா கிருஷ்ணர் மேல நாட்டம், அட்ராக்ஷன் ஃபார் கிருஷ்ணா இருக்கும். பட் பாத்தீங்கன்னா பௌதிக விஷயத்த ஃபுல்லா விட்டுல. ஓகே, அப்படி இப்படின்னு வச்சிட்டு இருக்காங்க. பட் அவருக்கு என்ன தகுதி இருக்கு, கோலோகல விருந்தாவனத்துக்கு போகக்கூடிய எல்லா தகுதிகளையும் அந்த சாதகாக்கு இருக்கும். இதுதான் 3 பண்புகள் ஒருத்தர் சாதகாக்குன்னு அறிகுறிகள். இந்த பக்தன் சாதகால இருக்கிறான், அவன் பண்றான்னு இந்த 3 அறிகுறிகள் அவன் கையில இருந்து அவனை சாதகான்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? சோ
அவனை பத்தி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா 11வது கேண்டோல 2வது சாப்டர்ல 46வது வர்ஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து என்ன மாதிரி பக்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அன்ஃபிளிச்சிங் ஃபெய்த் இன் லவ் ஃபார் த பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல வந்து திவ்யமான நம்பிக்கை, திடமான நம்பிக்கை அவனுக்கு மேல இருக்கு. ஆழ ஆழமான நம்பிக்கை, அன்பும் மிகுந்தமா இருக்குது. இந்த 2 குணாதிசைகள் இருக்கு. நம்பிக்கை அண்ட் அன்பு மேல அவனுக்கு வந்து கடவுள் மேல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பக்தர்கள் கிட்ட வந்து நல்ல உறவு கொண்டு இருக்கிறான்றத புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அப்பனா என்ன, ஜனசங்கத்துல இருந்து விலகி இருக்கிறான்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இது 2 இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அவன் என்ன பண்ணுவான்னா, ரொம்ப கருணையா இருப்பான். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறியாமையில இருக்கான் இல்லையா? எது உண்மையான கடவுள், எது அப்படின்னு தெரிஞ்சுக்காம இருக்கான் பாருங்க. அவங்களுக்கு வந்து அவன் வந்து ரொம்ப கருணையா இருப்பான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஹெல்ப் பண்ணுவான். கிருஷ்ண உணர்வுக்கு வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். அப்புறம் வந்து ஜனசங்க தோஷம் இருக்காது அவனுக்கு. இது மாரிலாம் பண்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாகவதத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே. ஸோ அன்ஃபிளிச்சிங் ஃபெய்த், நம்பிக்கை, திடமான நம்பிக்கை, கடவுள் மீதான அன்பு, பக்தர்களோட நட்பு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ அறியாமையில இருக்கவங்கள மேல வந்து கருணை இருக்கும். அப்புறம் வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, பக்தர்கள எடுத்துட்டு வருவாங்க. கிருஷ்ண உணர்வுக்கு அவங்க எடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஜனசங்கம் பௌதீக விஷயத்துல இருக்கவங்க மேல அவருக்கு வந்து ஈடுபாடு இருக்காது. ஓகே. அ இது மாரி இருக்கும் அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவனுடைய வந்து இந்த பௌதிக இந்த வந்து அ இதெல்லாம் வந்து ஒரு ஆ நம்ம இப்போ ஒரு கேள்வி வரும். என்ன பௌதிக விஷயத்துல மேல வந்து பற்றுதல் இல்லாம இருக்கிறானே அவன் எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்கலாம். இல்ல அவன் வந்து ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் இம்பல்சஸ். மெட்டீரியல் திங்ஸ் மேல டிசைர் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தா, நமக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம இப்படி தான் இருக்கோம். டெய்லி கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம், ஜெபம் பண்றோம். பட் இருந்தாலும் பௌதிக சில விஷயங்கள வந்து பண்ணிட்டு இருக்கோம். இல்லையா? அப்போ வந்து பிரபுபாதர் வந்து இத எப்படி விளக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து அழுக்கு இருக்கு. அவன் குளிக்க போறான். அவன் போன உடனே அது என்ன ஆகுது, அந்த அழுக்குன்றது அவன இடத்துல இருந்து அவன் உடம்புல இருந்து போயிடும். ரொம்ப நாள் குளிக்காம இருந்தான்னா, ப ப நாள் பட குளிக்க குளிக்க என்ன ஆகும், அந்த அழுக்கு வந்து அந்த சரீரத்துல இருக்கிறது போயிடுது. ஆமாவா? அது மாரி நம்ப இருதயத்துல கலங்கங்கள் இருந்தா கூட, பௌதிக விஷயங்கள் கலங்கம் இருந்தா கூட, நமக்கு இந்த இடத்துல என்ன இருக்குது, வி ஹேவ் அட்ராக்ஷன் ஃபார் கிருஷ்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா, தகுதிகள் இருக்கு. கோலோகல விருந்தாவனத்துக்கு போக்கூடிய தகுதிகள் இருக்கு அந்த பக்தனுக்குன்ற சமயத்துல, அந்த கலங்கத்த வந்து கடவுள் வந்து பெருசு பண்ண மாட்டாரு. அவன் பக்தி பண்ண பண்ண என்ன ஆகும்னா, அந்த கலங்கங்கள்லாம் போயிடும். சேதோ தர்ப்பண மார்ஜனம்னு சொல்லிட்டு படிக்கிறோம் இல்லையா? அதான் இருதயத்துல இருக்க எல்லா அழுக்கையும் எடுத்துட்டு, அந்த இருதயத்த சுத்தம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அத நம்ம பெருசா வந்து குறையா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு, இந்த 5 பாயிண்ட்ஸ் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பரவச நிலை. ஓகே. பரவச நிலை எப்படி அடைவாருன்னா, அதுக்கு உதாரணத்துக்கு வந்து இங்க வந்து பில்வமங்கல தாக்கூர பத்தி சொல்றார். ஓகே. ஒரு சாதகா வந்து பக்தி பண்ணிட்டு இருக்காருன்னா, அதுக்கு உதாரணம் வந்து பில்வமங்கல தாக்கூர். அவருடைய அறிகுறிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, பக்தியினால நம்ம நாமஸ்மரணம் பண்ணோம், இல்ல பாடணும்னு அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகணும், கண்ல ஆனந்த கண்ணீர் அவன் வரணும். அப்புறம் வந்து என்ன ஆகும், அப்புறம் வந்து வாய் வந்து தழுதழுக்கும் இல்லையா? மயிர் பூச்செரியும். இந்த மாரி அந்த அறிகுறிகள் வந்து ஏதாவது இருக்கும். அப்ப இருந்தா அவன் என்ன ஆகுது, கிட்டத்தட்ட அவன் வந்து பக்குவமான நிலைய அடைஞ்சிட்டு இருக்கான்றது அது ஒரு அறிகுறி. ஓகேவா? சோ இதுதான் அந்த பக்தர்களோட கிருஷ்ணருடைய பக்தர்களுடைய அறிகுறிகள். அவன் எப்படி வந்து பெர்ஃபெக்ட்டா பக்குவம் ஆறான், ஆயிட்டு இருக்கான்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்றேன் இல்லையா? அவன் பக்தட்டா ஆயிட்டு இருந்தா, இந்த அறிகுறிகள்லாம் இருந்தா, அவன் கண்டிப்பா கிருஷ்ண பக்தியில வந்து மேல போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து எப்பவுமே நம்ம பார்த்தீங்கன்னா, எப்ப வந்து டயர்ட் ஆயிடுவோம்? சோர்வுன்றது எல்லாருக்கும் வந்து இருக்கக்கூடிய விஷயம். எப்ப நமக்கு சோர்வு வரும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அலசி ஆராய்ஞ்சா, நம்ம எந்த ஒரு பௌதிகமான விஷயத்த மேற்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? "அப்பா நான் இன்னைக்கு ரொம்ப வேலை செஞ்சுட்டேன். எனக்கு ரெஸ்ட் வேணும்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். அப்புறம் வந்து டிராவல் பண்ணிட்டு வந்தா, "எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது. தூங்கணும்னு" சொல்லுவோம். அதே என்னைக்குமே பாருங்க, யாராவது பக்தி செஞ்சு, செஞ்சு, செஞ்சு நான் டயர்ட் ஆனேன்றத நம்ம கேள்வியே பட்டதில்ல. இல்லையா? இதுவரையும் எத்தனையோ பேர கோஸ்வாமிகளும், நம்ம ஆச்சாரியர்ஸ்ல பரம்பரையா பார்த்துருக்கோம்.
கிரகஸ்தனான பக்தி வினோத் தாக்கூர் எத்தனை மணி நேரம் தூங்குனாரு இல்லையா? 3 மணி நேரம் தூங்குனாரு. எவ்வளவு நேரம் ஜப்பம் பண்ணாரு, புக்ஸ் எழுதினாரு, எவ்வளவு வேலைகள் பண்ணாரு. அவர் இத்தனைக்கும் என்ன, கோர்ட்ல ஒரு மேஜிஸ்ட்ரேட், எல்லாத்துக்கும் வந்து தீர்மானம் கொடுத்துட்டு 10 பசங்களை வச்சுக்கிட்டு புக்கை எழுதினாரு, கீர்த்தனைகள் பண்ணாரு, கோயில்கள் கட்டினாரு, எவ்வளவு விஷயங்கள் பண்ணாரு இல்லையா? அப்புறம் நம்ம கோஸ்வாமிகள் எவ்வளவு நேரம் தூங்குனாங்க. அவங்க கையில இருக்க விக்கிரகங்கள் எல்லாம் காப்பாத்தணும்னு அந்த தூக்கம் கூட பாத்தீங்கன்னா அந்த நதியில நடுவுல படகுல வச்சுட்டு தூக்கிட்டு தூங்குனாங்க. ஏன்னா வெளியே இருந்த மிருகங்கள், கொடிய ஜந்துக்கள் ஏதாவது எடுத்துட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தூங்குறதே கொஞ்ச நேரம், சாப்பிட்றதே கொஞ்சம். சில சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம கோஸ்வாமிகள் என்ன 3 நாளைக்கு 1 ஸ்பூனு தை மோரை குடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அது மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே தன்னை சுருக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தவங்க என்னைக்காவது யாராவது டயர்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? இதுவரை நம்ம படிச்சதே இல்லை இல்லையா? ஸோ டயர்ட்னஸ் வந்து எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌதீக விஷயத்துல இருக்குது. ஆன்மீக விஷயத்துல இல்லவே இல்லன்றத வந்து சொல்றாருங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நித்தியமா கிருஷ்ணருடைய சேவையிலே வந்து இன்வால்வ் ஆயிட்டு, அதுல வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள தான் இஸ் கால்ட் பெர்ஃபெக்ட்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த பெர்ஃபெக்ஷன் நம்ம அடையணும்னா, அதுக்கு வந்து கடவுள் வந்து 2 வழிய சொல்லியிருக்கார். ஓகே. நம்ம இந்த அளவுக்கு கான்ஸ்டன்ட்டா எப்பயுமே நித்தியமும் 24 மணி நேரமும் சரி, 24 இன்ட்டு ஒரு 7 நாள், ஒரு வாரமானாலும் சரி, ஒரு மாசமானாலும் சரி, ஒரு வருஷமானாலும் சரி, நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாவத்தை வந்து நல்ல பெர்ஃபெக்டா வச்சுக்கணும்னா அதுக்கு 2 வழிய சொல்றாரு நம்ம ரூப கோசாமி. ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம படிப்படியா முன்னேறி போறது, கிராஜுவல் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய கிருபை, கிருபா சித்தி. ஓகேவா? இந்த 2 விஷயத்துல 2 வழி மூலம் நம்ம போலாம். சரிங்களா? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருபா சத்திய வந்து சித்திய வந்து ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். அதாவது ஒருத்தன் வந்து பணக்காரன் ஆகணும்னா என்ன பண்ணணும்? அவன் கஷ்டப்பட்டு ஒரு பிளான் போட்டு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவன் கோட்டீஸ்வரனா ஆகலாம். இன்னொன்னு அவனுக்கு வந்து நல்ல லக் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டான். அப்போ வந்து என்ன ஆகுது? கடவுளுடைய அனுகிரகத்தினால அவனுக்கு வந்துச்சு. சரி, திடுதிப்புன்னு ஒரு நாள் நைட்டுக்குள்ளே அவன் என்ன ஆயிட்டான்? கோட்டீஸ்வரனா ஆயிட்டான். ஸோ அது மாரி நம்மளும் வந்து இந்த பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ் பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போனோம்னா என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணணும்? ஒண்ணு நம்மளா முயற்சி பண்ணணும். வேதங்கள்ல சொல்லி குடுத்தது, ஆச்சாரியர்கள் சொன்னத வந்து ஃபாலோ பண்ணணும். இல்லையா, நம்ம மேல என்ன இருக்கணும்? கடவுளுக்கு காரணமற்ற கருணை இருக்கணும். காஸ்ட்லெஸ் மெர்சி, கிருபா சித்தி இருக்கணும். இல்லையா? இருந்தா நம்மளும் அந்த ஸ்டேஜுக்கு போலாம்ன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சரிப்பா, நான் இந்த கிராஜுவல் நான் வந்து எனக்கு அந்த கிருபா சித்தி இன்னைக்கு கிடைக்கல. சரி, நான் என்ன பண்ணணும்? எனக்கு எனக்கு ஆசை இருக்கு. அந்த பக்குவ நிலைக்கு நான் போணும், பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு போகணும்னு. சரி, நம்ம ஆச்சாரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? நமக்கு வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா? அது என்னென்ன? நோ மீட் ஈட்டிங், மாமிசம் சாப்பிடக்கூடாது, நோ கேம்லிங், சூதாடக்கூடாது கூடாது, நோ நோ கேம்பிளிங், நோ சீட்டிங், நோ illicit செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன். போதைப் பொருட்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் டீ, காஃபி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆ, வெற்றிலை பாக்கு அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை சொல்லிட்டு அப்புறம் என்ன சொன்னாரு? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் 16 மாலை ரவுண்ட் பண்ணணும், ஏகாதசி விரதம் இருக்கணும், ஜென்மாஷ்டமியை வந்து நல்ல சிறப்பாக வந்து கொண்டாடணும். இதெல்லாம் நம்ம ஆச்சாரியர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்புறம் சாது சங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த விஷயத்த நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? நம்ம வந்து மேல முன்னேறுவோம். ஒரு படி முன்னேறுவோம். பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்ற மாரி நம்ம பக்தர்களுடைய சங்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து என்ன ஆகுறோம்னா, நான் தான் கிரேட்டு, நான் உனக்கு நான் 2 மாலை எக்ஸ்ட்ரா பண்றேன், கரெக்ட்டா வரேன், நெறைய ஸ்லோகம் சொல்றேன், என்னோட உச்சரிப்பு நல்லா இருக்கு, எனக்கு நெறைய கதைகள் வந்து ஞாபகம் இருக்கு பாகவதம்ல படிச்சது. அப்படியெல்லாம் நெனைச்சுட்டு நம்ம தம்பட்டம் அடிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில நேரத்துல அதனால வந்து எனக்கு யாரோட அசோசியேஷன் சம்பந்தம் தேவையில்ல, நம்ம தனியாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகும்? கீழே விழுந்துடுவோம். அதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை. அது பார்த்தீங்கன்னா ஹிமாலயால எல்லாம் வந்து ஸ்னோஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? பனி எல்லாம். அவங்க பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அனிமல்ஸ்க்கு வந்து இயற்கையாவா அந்த விலங்குகளுக்கு வந்து தன்னை பாதுகாக்கணுன்றதுக்கோசம் அந்த தோல் வந்து திக்கா இருக்கும், அந்த முடியெல்லாம் வந்து நிறைய இருக்கும் இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வகையான மிருகத்துக்கு பார்த்தீங்கன்னா முள்ளு நிறைய இருக்கும்.
ஓகேவா? நெறைய குளிர் ஆகும்போது என்ன ஆகும்னா, எல்லா மிருகங்களும் ஒட்டுக்கா வந்துரும். அப்ப என்ன ஆகும், ஒண்ணு பக்கத்துல ஒண்ணு வர்றதுனால என்ன ஆகுது, அந்த முள்ளு ஒருத்தருடைய முள்ளு வந்து இன்னொருத்தருக்கு குத்துது. அது கொஞ்சம் வலிக்குது. இருந்தாலும் அந்த வெப்பத்தினால என்ன ஆகுது, அது உயிரோட வாழுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒண்ணு ஒண்ணு பக்கத்துல இருக்கறதுனால எல்லாரும் சேர்ந்து கூட்டமா இருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப அந்த வெப்பத்தினால அந்த குளிர்ச்சியில உயிரோட வாழ்றாங்க. அதுல ஒரு விலங்கு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ! நீங்கலாம் என்ன ரொம்ப குத்துறீங்க. எனக்கு கஷ்டமா இருக்குது, வலிக்குது, என் உடம்புலேருந்து ரத்தம் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு, சண்டை போட்டுட்டு தனியா போயிடுச்சு. தனியா போது அன்னைக்கு வந்து ராத்திரி அந்த அங்க வந்து ஹிமாலயால பனி கொட்டுது இல்லையா? அந்த வெப்பம் அதனுடைய உடம்புடைய வெப்பம் அந்த குளிர்ச்ச வந்து மீட்டு வர முடியல. அதனால என்ன ஆகுது, ரொம்ப குளிர்ல நடுங்கி தவிச்சுச்சு இருந்த நாள். அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு என்ன ஆகுது, அப்படியே இருந்தா நம்ம உறைஞ்சியே செத்து போயிடுவோன்ற ஒரு நிலை புரியுது. அதனால நம்ம கூட பார்த்தீங்கன்னா, இது மாரி நம்மளுடைய சாது சங்கத்த விட்டு என்னைக்கும் போக்கூடாது. அப்ப போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கதி என்ன இன்னைக்கு வேணும்னா 2 நாள் வேணா நல்லா பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கீழ விழுறதுக்கு சான்சஸ் நெறைய இருக்கு. அதனால தான் சொல்றது, நம்ம பக்தர்கள் சாது சங்கத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து நம்ம பொய் அகங்காரம்லாம் விட்டுடணும். அந்த பொய் அகங்காரம்லாம் வந்து இந்த பௌதீக விஷயத்துக்குரியது. கிருஷ்ண சேவையில இருக்கணும்னா, நமக்கு வந்து என்ன இருக்கக்கூடாது, பொய் அகங்காரமே இருக்கக்கூடாது. இன்கேஸ் அப்படி இருந்தா அவனால கிருஷ்ண சேவையே பண்ண முடியாது. நம்ம கிருஷ்ண சேவகனா இல்ல நார்மலா இருக்கிற பௌதீக விஷயத்துல வாழ்றவனான்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் கிருஷ்ண சேவகனா இருந்தா என்கிட்ட வந்து எந்த அகங்காரமும் இருக்கக்கூடாது. அப்ப பார்த்தீங்கன்னா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா தூய அன்புன்றது ஓகேவா? அ அப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, நம்ம கோயில்ல போனா என்ன சேவை குடுத்தாலும் செய்வோம். நான் வந்து நான் இனிஷியேஷன் ஆயிட்டேன். நான் இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன் அதெல்லாம் இல்ல. நமக்கு என்ன வேலை குடுத்தாலும் நம்ம டீம் வந்து பண்ணாங்க இல்லையா? பெருக்குறதுலேருந்து, காய் வெட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணாங்க. ஸோ அந்த மனப்பான்மை இருக்கணும். ஓகேவா? நம்ம எல்லாரும் கிருஷ்ணருக்கு நித்திய சேவகர்கள். அவர்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள்ன்றத நம்ம எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் வந்து ஸ்ரீமத் பாகவத்லேருந்து 3வது கேன்டோல 15வது சாப்டர்ல 25வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க. எப்ப வந்து இவன் வந்து இந்த பெர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்ல அடையலான்னு, அதுதான் பொய் அகங்காரத்த விட்டு வெளிய வரணும். அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவன் என்ன பண்றான், அவனுடைய ஆ பெர்ஃபெக்ஷன் வந்து அடைஞ்சிடுறான். அவன் வந்து எலிஜிபிள். அவனுக்கு என்ன ஆகுது, தகுதி கிடைக்குது. எங்க போறதுக்கு? கடவுளுடைய ஆன்மீக வைகுந்த லோகத்துக்கு போறதுக்கு தகுதி கிடைக்குதுன்றத சொல்றாங்க இந்த இடத்துல. ஓகேவா? ஸோ இது மாரி இருந்த பக்தர்கள் வந்து இன்கேஸ் தவறுதலா வந்து யமராஜா பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு பக்தர் இல்லையா? யமராஜர் ஒரு பக்தர். அவருக்கு என்ன போஸ்ட்டு இந்த ம் இறப்பு அ ஒருத்தன் எப்ப வந்து இறக்கணும், அவனுக்கு என்ன மாரி தண்டனை குடுக்குறது தான் அவருடைய வேலை இல்லையா? ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுவான்னா, தெரியாதத்தனமா ஒரு பக்தர தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இப்ப என்ன நரக லோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொதிக்கிற எண்ணெயிலலாம் போட்டு சில பேர வந்து தண்டனை குடுப்பாங்க. அப்படி இன்கேஸ் ஒரு பக்தன போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன ஆகுமான்னா, அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிற எண்ணெய் வந்து கூல் ஆயிடுமாம். அத பார்த்துட்டு இந்த விஷயத்த போயிட்டு யமராஜாக்கு யாராவது சொன்னா, பெரிய மாநாடே நடக்குமாம். பெரிய இமிடியேட்டா ஒரு மீட்டிங் போட்டு அவங்களே வந்து தல பிச்சுப்பாங்க. என்ன நடந்துச்சு? என்னடா இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பக்தர்கள், பக்தருடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ஏதோ தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அது மாரி இருக்கு. அவங்கலாம் அப்படி யோசிப்பாங்க. ஓகே. பக்தர்கள் வந்து தவறு செய்ய மாட்டாங்க. அவருக்கு வந்து இவங்கலாம் வந்து என்னைக்குமே தண்டனை குடுக்க மாட்டாங்க. ஈவன் இந்த தண்டனை எந்தெந்த தவறுக்கு எந்தெந்த தண்டனைன்றத கருட புராணத்துல குடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா, நெறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, கருட புராணத்த வந்து ஓப்பனா பேச மாட்டாங்க. ஏன்னா, நம்பலாம் பயந்துடுவோம். ஏன்னா, நமக்கு பார்த்தா எல்லாமே படிச்சாங்கன்னா, எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோன்ற ஒரு ஃபீலிங் எங்கேயோ ஒரு மூலையில இருக்கும். இல்லையா? அதனால அது வந்து ரொம்ப டீட்டெயில்ஸா வந்து யாரும் சொல்றதில்ல, பண்றதில்ல. நமக்கு தேவையில்ல. அதனால நித்தியமா வந்து நம்ம நாமஸ்மரணத்த நல்லா பண்ணிட்டு வரலாம். ஓகேவா? ஸோ யாரு ஒருத்தருக்கு இச்சை இருக்குது. என்னோட ஆன்மீக வாழ்க்கையில நான் முன்னேறணும்னா சிம்பிள். என்ன பண்ணணும்? நம்மளுடைய ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்ற பின்பற்றணும். அது என்ன? காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும். அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து சாண்டிங் பண்ணணும். நித்தியம் பாகவத சேவை பண்ணணும். சாது சங்கம், விக்கிரக வழிபாடு இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். இல்லையா? இதுக்கு வந்து பிரகலாத மகாராஜா குறிப்பா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து மொண்டியிட தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம பார்த்துருக்கோம். நம்ம கோசாமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தன வந்து எத்தன முறை வந்து அந்த பரிகாரம் பண்ணுவாங்க. அப்புறம்
பார்த்தீங்கன்னா 1000 முறை வந்து கோவர்தன மலைக்கு வந்து மொண்டிட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. பக்தர்களுக்கு வைஷ்ணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 முறை வந்து அம் நமஸ்காரம் பண்ணுவாங்க. முட்டி போட்டு. ஓகேவா? ஸோ அவங்கலாம் வந்து அந்த அளவுக்கு பண்ணாங்க. அததான் வந்து பிரகலாத மகாராஜா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஈவன் அப்புறம் பார்த்தீங்கன்னா, மார்க்கண்டேய மகரிஷி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணும் இல்ல. உனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகள, கோட்பாடுகள நீனு ஃபாலோ பண்ணு போதும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம எல்லாரும் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். அப்பதான் நம்மளால வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும். ஓகே. ஸோ அப்புறம் ஸோ க க நம்ம சொன்னோம். ஒண்ணு கஷ்டப்பட்டு இத இருந்தா வந்து என்ன பார்த்தோம், 2 வழிகள் சொன்னோம் இல்லைங்களா? கடவுளுக்கு நம்ம எப்ப வந்து அந்த பக்குவமான நிலை அடையறதுக்கு, ஒண்ணு இதுவரையும் பார்த்தது என்ன, ஆ நம்பளா வந்து பண்றது, பயிற்சி பண்ணிக்கிறது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய கிருபா சித்தின்னு சொன்னோம் இல்லைங்களா? கிருபா சித்தி. ஓகேவா? கிருபா சித்திய வந்து இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இங்க பார்த்தீங்கன்னா, யாரோட ஸ்டோரி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 கேரக்டர்ஸ சொல்றாங்க. ஒண்ணு வந்து பிராமணா அவங்களுடைய பத்னி, இன்னொன்னு வந்து சுகதேவ் கோசாமி பத்தி சொல்றாங்க. நமக்கு எல்லாம் தெரியும். பிராமணர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அ யக்னம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாரு, கிருஷ்ணர் வந்து அவங்களுடைய மாடு மேய்க்கும் ஃப்ரெண்ட்ஸையும், பலராமரையும் அனுப்பிச்சாங்க. "எனக்கு பசிக்குது, போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருக்கிற பிராமணர்கள் கிட்ட போயிட்டு சாப்பாடு கேட்குறாங்க. அவங்க வந்து என்ன, காதுல கேட்டும் கேட்டாத மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, மும்முரமா வந்து வேதங்கள்ல எல்லாம் நல்லா பண்ணணும், யக்னங்கள்ல பண்ணணும், வேதங்கள நல்லா வாசிக்கணும்னு சொல்லிட்டு, அதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க குடுக்கலன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் கிருஷ்ணர் கையில சொல்றாங்க. சரி, சரி நீ போயிட்டு அங்க பத்தினிகள் இருப்பாங்க. அவங்களுடைய வைஃப் இருப்பாங்க. பிராமண பத்தினிகள அவங்க கையில போய் கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. அந்த பசங்களும் போயிட்டு இம்மீடியட்டா அங்க இருக்கிற அம்மா கையில போய் கேட்பாங்க. கேட்டா அவங்க வந்து எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இல்லையா? எதையுமே யோசிக்க மாட்டாங்க. பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவருக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் வந்து அச்சும் இவங்களுக்கு என்ன ஆ பிரசாதம் இன்னும் ஆவலயே அப்படிலாம் யோசிக்கவே இல்ல. சமைச்சத எடுத்து போட்டு குடுத்துட்டு, கிருஷ்ணர் பசிக்குதுன்னு கேட்டோனே குடுத்து அனுப்பிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன ஆனாங்க, மேல எலிவேட்டர் ஸ்டேஜ்க்கு ஆயிட்டாங்க. இல்லையா? பெர்ஃபெக்ஷன் ஆயிட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து யாருக்கு ஃபேவர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிராமண பத்தினிகளுக்கு வந்து ஃபேவர் பண்ணாருன்றத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அவங்க இம்மீடியட்டா பரவச நிலை, கடவுளுடைய கிருஷ்ண பிரேமைய உணர்ந்தாங்க. ஓகேவா? அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்க, அந்த பக்தர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆ அந்த பிராமணர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஆச்சரியம். என்னடா இவங்கெல்லாம் வந்து ஒரு பூணல் நூலு போடல, ஒரு குருகுலத்துக்கு போல, ஒரு ஆன்மீக குரு கிட்ட வந்து தஞ்சம் அடையல, பிரம்மச்சாரிய வந்து அனுஷ்டிக்கல, ஒரு தவங்கள் பண்ணல, எதுவுமே பண்ணல, யக்னங்கள் பண்ணல. இவங்க எப்படி இவ்ளோ அளவுக்கு பெர்ஃபெக்ட் ஆயிட்டாங்க? கிருஷ்ணர் வந்து பாருங்க இந்த இடத்துல எல்லாமே இருக்கு. ஓகே. எந்த ஒரு தவங்களும் பண்ணல, பூணல் போடல, எதையுமே பண்ணல. இவங்களுக்கு எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து இவ்ளோ அளவுக்கு ஃபேவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு, அவங்கள பார்த்து இவங்க எல்லாம் வந்து இன்ஸ்பயர் ஆயிடுறாங்க. ஓகேவா? ஸோ நாங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு, எங்களால இன்னும் பக்தியில வந்து வி கேனாட் அட்டைன் திஸ் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெண்கள மனைவிகள பார்த்துட்டு அவங்க வந்து ஆச்சரியப்படுறாங்க. ஓகேவா? ஸோ அதே மாரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சுகதேவ் கோசாமி. அவரும் பார்த்தீங்கன்னா, கிருபா சித்தி கிடைச்சுச்சு. இவங்கலாம் ஒண்ணுமே கஷ்டப்படல. பட் இவங்களுக்கு வந்துச்சு. இல்லையா? எப்படி பார்த்தீங்கன்னா, நாரதர் முனி சொல்றார். மை டியர் சுகதேவ் கோசாமி நெவர் டுக் த ட்ரபிள் டு ரிசைட் அண்டர் த கேர் ஆஃப் spiritual master, but you attained a such greatest status of transcendental knowledge. Okay, you never took the trouble to undergo severe austerity, and still how wonderful it is that you have been situated in the most perfect stage of love of Godhead. சுகதேவ் கோசாமி தெரியும் நமக்கு. சுக யாரு? சுக பிரம்ம கிளி இல்லையா? ராதாராணியோட கிளி. அவருக்கு ஏன் அந்த நிலை வந்துச்சுன்னா, எப்பவுமே வந்து அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எங்க நல்லா ஸ்ரீமத் பாகவதம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் கேட்டுட்டு இருந்தார் இல்லையா? அவங்க அம்மா வயித்துல இருந்துட்டு 16 வருஷங்கள் வராம இருந்தார் இல்லையா? சுகதேவ் கோசாமியோட தாய் தந்தையர் பெயர் யாரு சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. வியாசதேவர். ஆ ஓகே மாதாஜி, மல்லிகா மாதாஜி. வியாசதேவர், சத்தியவதி இல்லையா? அவங்க வயித்துல இருக்காங்க. அவங்க வெளியே வர்றதில்ல. ஏன்னா அவருக்கு ஒரு பயம்.
எங்க இந்த பௌதிக விஷயத்தெல்லாம் நான் அட்டாச் ஆயிடுவேனோ, என்ன வந்த கிருஷ்ணரை மறந்துடுவேன்னு சொல்லிட்டு அவரு வரல இல்லையா? ஸோ அப்புறமா வந்து இவரு வேதவியாசருக்கும் கஷ்டம். சத்தியவதி யோசிச்சு பாருங்க. 9 மாசத்துக்கே நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்புறம் போய் கிருஷ்ணர் கையில சொல்லுவாங்க. கிருஷ்ணரே வருவார். அந்த குடிலுக்கு வந்து வாக்கு குடுப்பாரு. அப்படியெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. பிறந்த உடனே என்ன பண்ணுவாரு? குடு குடு குடுன்னு காட்டுக்கு போயிடுவார். இல்லையா? அவரு பார்த்தீங்கன்னா, பிறக்கும்போது வந்து ஞானம் இருந்துச்சு. அதனால அப்படி போயிட்டாரு. பட் அவர் வந்து அருவவாதியா இருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்ரீமத் பாகவதம் எழுதின அவருடைய தந்தை தான் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு ஆசை இல்லையா? அப்போ வந்து 2 பேர வந்து 2 ஸ்லோகம் சொல்லிக் குடுத்து, அவங்க சிஷ்யர்கள அந்த காட்டுல அனுப்பிச்சு விடுவாரு. சுகா எங்க இருக்கிறாரோன்னு போயிட்டு. அத கேட்டோனே சுகாக்கு வந்து, "இதுப்பா இது எங்கப்பா கேட்ட? எனக்கு இதனோட பொருள் சொல்லுன்னு" அப்படின்னு சொன்னாரு. "ஐயோ! நாங்கலாம் ரொம்ப முட்டாளுங்க. எங்க குரு வந்து இந்த 2 ஸ்லோகம் பண்ணா போதும் உனக்கு, போன்னு சொல்லிக் குடுத்தாங்க. நெறையலாம் தெரியாது எனக்குன்னு" அப்படின்னு சொல்றாங்க. "அவங்கள காமிங்கன்னு" அப்படின்னு கேட்பாரு. அவங்க அப்படி அவர் பிள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு எல்லாத்தையும் சொல்லிக் குடுப்பாரு. அப்ப வந்து அவர் வந்து இம்பர்சனலிஸ்ட்டா இருக்கிறவர் வந்து பெர்சனலிஸ்ட்டா மாறுனாருன்றது நமக்கு தெரியும். ஸோ ரொம்ப வந்து எதையுமே பண்ணல. பிறப்பாலே எல்லா ஞானத்த வச்சுட்டு இருந்தார் இல்லையா? ஸோ எந்த கஷ்டமும் படாம அவருக்கு வந்து என்ன ஆச்சு? கடவுளுடைய கருணை எப்படி பிரம்ம பத்னிகள் வந்து அடைஞ்சாங்களோ, அது மாரி சுகாவும் பெர்ஃபெக்ஷன வந்து அடைஞ்சாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்க 2 பேர் எக்ஸாம்பிள். ஸோ என்னப்பா எனக்கெல்லாம் கிருப குடுக்க மாட்டாருன்னா, நம்ப பிரார்த்தனை பண்ணலாம். கடவுளே என் மேல எனக்கு கூட கொஞ்சம் கிருபா சக்தி குடுங்கன்னு சொல்லிட்டு, நம்மளும் அவர்கிட்ட வந்து முழு மனசோட பிரார்த்தனை பண்ணா, கண்டிப்பா குடுப்பாரு. அவர் குடுக்குறதுக்கு தானே இருக்கிறாரு. இல்லையா? அ ஆம். ஓகே. ஸோ தம் பக்தர்கள வந்து யாரும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் வச்சிருக்காரு. நம்ம பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய கழுத்துல வந்து கண்டி மாலை இருக்குது. நம்பலாம் ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா, சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாரி சொல்லணும்னா, நம்பலாம் பார்த்தோன்னா, நாய் எல்லாம் நெறைய ஆயிடுச்சுன்னா, நம்ம ஊருக்காரங்களே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. முனிசிபாலிட்டிக்காரன் வந்து என்ன பண்ணுவான்? நாய புடிச்சிட்டு போயிடுவான், தெரு நாய. அதே பெல்ட் போட்ட நாய புடிப்பானா? புடிக்க மாட்டான். புடிச்சா ஒரு பிரச்சனையே ஆகும். அது மாரி நம்பலாம் வந்து பெல்ட் போட்ட கடவுளுடைய நாய்க்கள் இல்லையா? நம்மள யாரும் தொட முடியாது இல்லையா? நம்ம கடவுள் வந்து நம்மள எப்பயுமே வந்து பாதுகாத்துட்டு இருக்காரு. நம்ம கையில வந்து கண்டி மாலை இருக்கு. ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து அவர் சொல்லியிருக்கிற வேதங்கள்ல சொல்லியிருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். கண்டி மாலை மாத்திரம் போட்டேன், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேணாமான்னா அது தப்பு. எல்லாமே இருக்கணும். ஆச்சாரியர்களுடைய பாத சுவற்ற வந்து சிம்பிளா ஃபாலோ பண்ணணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொன்னாரு? சத்தமா சாண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு. அத நம்ம பழகிக்கணும் இனிமேலு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து எட்டர்னல் பெர்ஃபெக்ஷன். இந்த எட்டர்னல் பெர்ஃபெக்ஷன் வந்து எப்படி அடையறது? ஹரே கிருஷ்ணா. ன்றத இந்த இடத்துல வந்து சொல்லறாங்க. ஓகே. ஸோ இந்த எட்டர்னல் பெர்ஃபெக்ஷனுக்கு வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பக்தர்கள வந்து 2 வகையா பிரிக்கிறார். ஓகே. யாரெல்லாம் வந்து நித்தியத்த அடைஞ்சாங்களோ, ஆனந்தமான வாழ்க்கைய வந்து அடைஞ்சாங்களோ பார்த்தீங்கன்னா, ஆ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நித்திய சகாக்கள். ஓகே. இங்க 2 வார்த்தைகள் யூஸ் பண்றேன் தெரிஞ்சுக்கோங்க. டெக்னிக்கலா இங்க யூஸ் பண்றாரு. நித்திய சித்தா அண்ட் நித்திய பக்தா. நித்திய சித்தான்னா யாருன்னு ரொம்ப சிம்பிளா நான் தெரிஞ்சு வச்சுக்கலாம். எப்பவுமே கடவுள மறக்காதவங்க. ஓகே. எப்பவுமே கடவுள மறக்காதவங்க தான் நித்திய சித்தர்கள். ஓகே. அதுக்கு வந்து அழகான வேர்ட். எட்டர்னலி இங்க பாருங்க நித்தியமாக எட்டர்னலி கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் எப்பவுமே ஒரு நிமிஷம் ஓகே ஒரு க்ஷணமும் கூட கிருஷ்ணரை மறக்காதவங்க தான் நித்திய சித்தர்கள். இதுக்கு உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதா, நம்மளுடைய கோஸ்வாமிகள் எல்லாருமே அவர் கூட இருக்கிற சகாக்கள். அதாவது நித்யானந்தா, அத்வைத ஆச்சாரியா, ஈவன் யசோதா தேவி, யசோதா மாதா, நந்த மகாராஜா, மாதா தேவகி மாதா, அப்புறம் வசுதேவர் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சகாக்கள். என்கிட்ட அவங்க லோகத்துல இருந்து வந்தாங்க. அவர் இங்க லீலை பண்றாருன்றதுக்கோசம் அவர் லோகத்துல இருந்து அவர் கூட்டிட்டு வந்தார். அதனால இவங்கெல்லாம் அவங்க அம்மா கேரக்டர் தானே, கிருஷ்ணர் தானே மெயின் கேரக்டர்னு அப்படி நினைச்சு அவங்கள நம்ம கம்மியா என்னைக்குமே எடை போடக்கூடாது. கிருஷ்ணர் எவ்வளவு அளவுக்கு பவரோ அந்த அளவுக்கு அவர் பவர்ஃபுல். அவங்களுடைய சகாக்களும் பவர்ஃபுல்ன்றத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அப்புறம் நித்திய பந்தர்கள்லாம் யாருன்னு பாருங்க. எப்பவுமே கட்டுண்டு எப்பவுமே கிருஷ்ணரை ஃபுல்லா மறந்து இருக்கிறவங்களா வந்து நித்திய பந்தர்கள். ஓகேங்களா? எப்பவுமே இந்த பௌதிக விஷயத்துல வந்து கட்டுண்டு இருக்கிறவங்கள வந்து தான் நித்திய பந்தர்கள் சொல்றாங்க. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஓகே. ஸோ நித்திய பந்தான எட்டர்னலி கண்டிஷன் சொல். நம்ம எல்லாம் வந்து ஏற்கனவே தெரியும் கட்டுண்ட ஆத்மா. கட்டுண்ட ஆத்மாவுடைய தன்மைகள் என்ன? 4 விஷயங்கள் இல்லையா? சீட்டிங் அதர்ஸ், கமிட்டிங் மிஸ்டேக்ஸ், illusion
அப்புறம் இம்பர்ஃபெக்ட் சென்ஸ், அதாவது என்னன்னா வேற ஒருத்தங்களை ஏமாத்துவோம், தவறுகள் செய்வோம், இல்லாததை இருக்கிற மாதிரி ஜோடிச்சுப்போம், அதாவது மாயையில இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குறைபாடு உள்ள புலன்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாவுடைய பண்புகள். இது ஏற்கனவே இம்பர்ஃபெக்ட். அதுல வேற என்ன, கிருஷ்ணருக்கும் நமக்கும் இருக்கிற சம்பந்தத்தை வந்து மறந்து போயிடும். இவங்க எல்லாம் தான் நித்திய பக்தர்கள். இவங்க எல்லாம் இந்த பூலோகத்துல இருக்கிறவங்க. ஓகேவா? சோ நித்திய சித்தர்களை பத்தி பத்ம புராணத்துல வந்து என்ன சொல்றாங்க, அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா சத்யபாமா பத்தி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சத்யபாமாவை பத்தி சொல்றாங்க. இந்த வந்து நம்ம எல்லாம் வந்து இது சத்யபாமா சொல்றதுக்கு முன்னாடி நமக்கெல்லாம் இப்பதான் வந்து மொபைலு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அது இது ஃபாலோ அதெல்லாம் இருக்கு இல்லையா, யூடியூப் அதெல்லாம், டிவி எல்லாம் இப்ப நல்லா இருக்குது. அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி ரேடியோ இருந்துச்சு இல்லையா? ரேடியோல என்ன பண்ணுவாங்க, சில நேரத்துல தலைப்பு செய்திகள் வரும், சில நேரத்துல வந்து ஒருத்தர் வந்து ஸ்டோரி சொல்வார் இல்லையா? எப்பயுமே அந்த 7:30 மணிக்கு ஒருத்தர் வந்து கதை சொல்லுவார் பாருங்க, மாரல் ஸ்டோரி, ஒரு கருத்து சொல்றது. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் கிரிக்கெட் லைவா பாக்குறோம். அப்போ வந்து கிரிக்கெட் வந்து கமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா? அந்த கமெண்ட் வச்சு இந்த பந்தாளர் வந்து இந்த மட்டை அடிக்கும் பேட்ஸ்மேனு இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த அவங்க சொல்ற வார்த்தைகளால வச்சு அவங்க மேல என்ன ஆகும், சில பேருக்கு பற்றுதல் வரும் இல்லையா? அப்படி வந்து சொல்லி சொல்லி சொல்லியே வந்து அவங்களுக்கு பார்த்திருக்க மாட்டாங்க ஆக்சுவலி நேரா. அவங்க சொல்லி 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 இந்த கபில் தேவா எனக்கு பிடிக்கும், சுனில் கவாஸ்கர் எனக்கு பிடிக்கும், அது மாதிரிலாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? வெறும் கேட்டு இவ்வளோ பட்டுதல் வந்திருக்கு. அது மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு கேரக்டர் பாத்தீங்கன்னா சத்யபாமா. சத்யபாமா பாத்தீங்கன்னா நேரா கிருஷ்ணரை பார்த்ததே இல்ல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நேரா பார்த்ததே இல்ல. அவங்களுக்கு எப்படி வந்து அந்த அட்ராக்ஷன் எல்லாம் வந்துச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிஸ்கிரிப்ஷன் ருக்மணி தேவிக்கு அப்படிதான் பட்டுதல் வந்துச்சு இல்லையா? ருக்மணி தேவிக்கு வந்து பட்டுதல் வந்து கேட்டதுனால வந்துச்சு. இந்த சத்யபாமா யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் ராதா ராணியோட அம்சம் தான் வருவாங்க. ஓகேவா? அங்க ராதா ராணி எப்படி வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து தாட் போட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அத்தாரிட்டேட்டிவா இருக்கிறவங்க வந்து சத்யபாமா. சாஃப்டா போறவங்க. கரெக்ட் தானேமா? சாஃப்டா இருக்கு. சத்யபாமா தானே ரிச் மாதாஜி? அரசியோட மகள் இல்ல? சத்ரஜித்தோட அத்தாரிட்டேட்டிவா சத்ர இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எது? கேட்கல. சத்ரஜித்தோட பொண்ணு மாதாஜி ருக்மிணி தான் அரசரோட மகள். அது ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா இருப்பாங்க. ருக்மிணி தாயார் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. ஓகே. சோ இவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹரே கிருஷ்ணா, சத்யபாமா சொல்றாங்க, நான் வந்து எதனால இங்க பிறந்தேன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரம்மா வந்து எல்லாரும் விண்ணப்பிப்பாங்க நீங்க வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்களோட ரெக்வஸ்ட்னால வந்து பாத்தீங்கன்னா எதிர்குலத்துல வந்து இவங்க பிறப்பாங்க. ஓகே. அவருக்கு வந்து இவர் எக்ஸ்பிளைன் பண்றார். சத்யபாமாக்கு வந்து அவங்களுடைய நித்திய சித்தர்களுடைய குவாலிட்டியை பத்தி, அவருடைய சகாக்களை பத்தி கிருஷ்ணரே வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த இடத்துல. ஓகேவா? அவங்க நினைச்சுப்பாங்க அவங்க கிரேட். ஏன்னா பிரம்மா அப்புறம் வேற இதர தேவர்கள்லாம் வந்து என்ன ரெக்வெஸ்ட் பண்ணாங்க, அதனால வந்து நான் இந்த பூமியில சத்யபாமாவா அவதரித்தேன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கும் போது கிருஷ்ணர் வந்து பாருங்க, மை டியர் வைஃப், யூ ஷுட் நாட் கன்சிடர் மை அசோசியேட்ஸ் ஆர் எவர் செப்பரேட்டட் ஃப்ரம் மீ. அப்படி நீ எப்பயுமே நினைக்காத. அவங்கெல்லாம் என்னுடைய விரிவாக்கங்கள், என்னுடைய மை பர்சனல் எக்ஸ்பேன்ஷன். அவங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்குன்னா என்ன போலவே அவங்களுக்கும் வலிமை பவர் இருக்குன்றத சொல்றாங்க. நான் எப்படி வந்து நித்தியமானவனோ டிரான்சிடென்டலோ அவங்களுக்கும் அதே மாதிரிதான் அவங்களுடைய குவாலிட்டி பாடிஸ் கூட. அதனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி டியர் டு மீ. ஓகே. அவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. அவங்களுக்கு நான் வந்து ஐ ஆம் வெரி வெரி டியர் டு தெம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓகேவா? இது ஒரு பாஸ்ட் டைம்ஸ். ஸோ நித்திய சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே எட்டர்னலி பர்ஃபெக்ட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இனிமேல் நமக்கு பக்தி வேணும்னா யாரை கூட கேட்கலாம்? யசோதா மாதாஜி கையிலும் கேட்கலாம், நந்த மகாராஜ் கையிலும் கேட்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? இங்கேயே கூட எங்கேயோ வரும் மாதாஜி, கிருஷ்ணரை பத்தி நீ சைத்தன்ய மகாபிரபு கையில போய் யாரோ கேட்பாங்க, கிருஷ்ணரை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு. நீ ரொம்ப எல்லாம் தெரிஞ்சுக்காத, கிருஷ்ணன் வந்து நந்த மகாராஜா பையன், யசோதா மாதாஜி பையன் அப்படின்னு தெரிஞ்சா போதும். அதை தெரிஞ்சுட்டு நீ பக்தி பண்ணுன்னு சொன்னா அதுல எவ்வளவு அழகு ஆழ்ந்த அர்த்தம் இருக்குன்றத வந்து புரிஞ்சுக்க முடியல இல்லையா? அப்படி சொல்றாரு மகாபிரபு.
இல்லையா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவத்லேருந்து 10வது கேண்டோ 14வது அத்தியாயத்துல 32வது வேர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. "ஹவ் வண்டர்ஃபுல் ஆர் த ஃபார்ச்சுனேட் ரெசிடென்ட்ஸ் ஆஃப் விருந்தாவன், சச் as Nanda and the cowherd men, the supreme personality of Godhead, the supreme Brahman has actually became their intimate friend." ஓகேவா? அ கடவுளே வந்து அவங்களுடைய பக்தர்கள் ஆயிட்டாங்க. யாருக்கு? நந்த மகாராஜாக்கு மாத்திரம் இல்ல. ஏன்னா, அவங்கலாம் வந்து கடவுள வளர்த்தவங்க. ரியல் பேர் ஒரிஜினல் தாய் தந்தையரா இல்ல இருந்தா கூட வளர்த்த தாய்கள். அவர் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நம்ம கிருஷ்ணா புக்கு படிக்கும்போது ரொம்ப வந்து அஃபெக்ஷனேட்டா அவருடைய அன்ப வந்து தெரிவிப்பார். நாங்க வந்து நீங்க தான் என்னுடைய உண்மையான தாய் தந்தைகள். அநாதை இந்த வார்த்தைய யூஸ் பண்றாரு அந்த சாப்டர்ல. நாங்க வந்து யாருமே இல்லாதபோது நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து உங்களோட பசங்க மாதிரி எங்களுக்கு அன்பு கொடுத்து வளர்த்தீங்கன்னு அப்படின்னு சொல்லுவாரு அந்த டயலாக். அவங்களுக்கு மாத்திரம் இல்ல. அங்க இருக்கும் மாடு மேய்க்கும் சிறுவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்டிமேட்டா ஃப்ரெண்டா இருக்கிறாருன்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து நம்ம யாரையுமே அந்த ச ச அசோசியேட்ல வந்து சபலா அவங்கள யாரையும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்றத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அதே ஸ்ரீமத் பாகவத்ல வந்து 10வது அத்தியாயத்துல 26வது சாப்டர்ல 10வது வெர்ஸ்ல வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்ச லீலை, கோவர்தன லீலை இல்லையா? அசால்ட்டா தன்னுடைய இடது கையில வெறும் சுண்டு விரல்ல நம்மளால லஞ்ச் பாக்ஸ கூட எடுக்க முடியாது. அசால்ட்டா தூக்கி 7 நாள் வந்து ஒரு பெரிய அதிசயத்த பண்ணார். இல்லையா? ஸோ அதிசயம் பண்ண உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் நடக்கும். என்னடா இவன் வந்து ஆ ஒருவேள கடவுளா இருப்பாரோன்னு சொல்லிட்டு எல்லாம் அங்க இருக்கவங்கலாம் போயிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. கடவுள் உடனே என்ன பண்ணுவாரு? யோக மாயா வச்சு மறக்க வச்சுருவாரு. அப்படி பண்ணான்னு வச்சுக்கோவேன், அவங்களால என்ன பண்ண முடியாது? இயல்பா இருக்க முடியாது. இயல்பா இருக்கக்கூடிய தாய் பாசம் அதெல்லாம் அவருக்கு கிடைக்காது. இல்லையா? ஸோ அப்படி இருந்தா கூட அவங்கலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அவங்கள வந்து இயல்பு நிலைக்கு வந்துருவாங்க. அப்ப நார்மல் ரிலேஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? அவங்களுடைய கேள்வி பாருங்க. எல்லாருடைய கேள்வி, "சூப்பர் சோலா இருப்பாரோ?" அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. அவரு என்ன பண்ணுவாரு, இமிடியேட்டா யோக மாயா வச்சு அதெல்லாம் மறைச்சுட்டுவாரு. அவங்களுக்கு வந்து ஞாபக மறதி மாரி குடுத்துடுவார். ஓகேங்களா? ஸோ, இவங்க விருந்தாவன வாசி, விரஜவாசி மாத்திரம் இல்ல. பிரஜத்துல இருந்த பிறந்திருக்கிற மலர், செடிகள், கொடிகள் எல்லாமே வந்து ஆ அவருடைய சகாக்கள் ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈவன் அங்க பார்த்தீங்கன்னா, அந்த பிரம்மா, சிவன் கூட பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த கோபி ஸ்திரீகளுடைய பாத தூசி படணும்னு சொல்லிட்டு, ஒரு ஸ்டேஜ்ல அங்க வந்து மலையா போய் இருப்பாங்க. ஏன்னா, அந்த மலை மேல அவங்கலாம் போய் வருவாங்க இல்லையா? அந்த பாத தூசி பட்டா நமக்கு வந்து நல்லது நடக்கும். ஏன்னா, அவங்க அவ்ளோ அளவுக்கு ராகானுக பக்தி வச்சிருக்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்பான்டேனியஸ் லவ் இருக்கும். நமக்கெல்லாம் சொல்லி குடுத்து வருது. பக்தி சாஸ்திரி பண்ணு, பக்தி வைபவ் பண்ணு சொல்லி சொல்லி குடுத்து வருது இல்லையா? அவங்களுக்கு சாரி. அவங்களுக்கெல்லாம் வந்து அது தானா இருக்கு. ஓகே. அவங்களுக்கு மாத்திரமா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, துவாரகா வாசி. ஓகே. துவாரகா வாசிங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் மாதாஜி யாராவது ஒருத்தவங்க தமிழ்ல படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதே போன்றதொரு கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டம் 26ஆம் அத்தியாயம் 10வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. கிருஷ்ணர் கோவர்த்தனகிரியை தூக்கிய பொழுது அவர் பாதுகாப்பில் இருந்த ஆயர்கள் மிக்க ஆச்சரியமின்று நந்த மன்னரிடம் சென்று, போற்றுதற்குரிய நந்தரே, கிருஷ்ணா மீது நாங்களும் எங்கள் மீது கிருஷ்ணரும் ஏன் இத்துணை பற்றுடையவர்களாக இருக்கின்றோம்? அவர்தான் எல்லோரிடமும் இருக்கும் பரமாத்மாவா? ஆயர்கள் மற்றும் எதுகுலத்தை சேர்ந்த விருந்தாவன வாசிகளும் துவாரகாபுரியை சேர்ந்தவர்களும் பகவானின் நித்திய சித்த பக்தர்களாவர். பகவான் இப்பூமியில் அவரது காரணமற்ற கருணையால் அவதரித்திருப்பது போல் அவரது லீலைகளுக்கு துணை செய்வதற்காக இப்பக்தர்களும் இங்கு வருகின்றனர். அவர்கள் சாதாரண உயிர்களோ அல்லது பந்தப்பட்ட ஆத்மாக்களோ அல்லர். அவர்கள் நித்திய முக்தர்கள், முழுமுதற் கடவுளின் துணைவர்கள் ஆவர். இப்பூமியில் பிறக்கும் போது கிருஷ்ணர் சாதாரண மனிதனாக நடந்து கொள்வதை போல் எதுகுலத்தை சேர்ந்தவர்களும் பிருந்தாவன வாசிகளும் கூட சாதாரண மனிதர்களைப் போன்றே செயல்படுகின்றனர். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்லர். அவர்கள் பகவான் கிருஷ்ணரை போல் விடுதலை பெற்றவர்களாவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ, இந்த அவங்களுக்கு வந்து அந்த கேள்வி இருந்துச்சுன்றத பார்த்தோம். இங்க பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 3 இடத்துல லீலைகள் பண்ணாரு. பிருந்தாவனம், துவாரகா, மதுரா. டாப் மோஸ்ட் இருக்கிறது பிருந்தாவனம், 2ண்ட் கேடர்ல வர்றது துவாரகா, 3வது இடத்துல வந்து வர்றது வந்து 3வது இடத்துல வர்றது தான் துவாரகா, 2வதுல வந்து மதுரா இல்லையா? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா, இவர் வந்து
கடவுள் வந்து அவருடைய காரணமற்ற கருணையால இந்த பூ உலகத்துக்கு வந்தார். எதுக்கு வந்தாருன்றது நமக்கு தெரியும். 3 காரணங்கள். பவித்ரானாய சாதுனான்னு சொல்லிட்டு தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கும் அசுரர்களை அழிக்கிறதுக்கும் தர்மத்தை நிலைநிற்கிறதுக்கோசம் வந்தார் இல்லையா? லீலைகள் பண்றது அவர் தான். அவர் கூட அவர்கள் சகாக்கள் வராரு இல்லைங்க. அதனால அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் அல்ல, கட்டுண்ட ஆத்மாக்கள் அல்லன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்பயுமே நித்திய சித்தாக்கள், எவர் லிபரேட்டட் பர்சன்ஸ்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அவங்க எல்லாம் வந்து ஏன் வந்தாங்கன்னா கடவுளுடைய லீலைகள்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்கோசம் வந்தாங்க. ஈவன் எதிர்குலத்துல இருக்கவங்க எல்லாரும் அப்படிதான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எதிர்குலத்துல அப்புறம் பிரஜவாசிகள் எல்லாருமே வந்து சாதாரண மனிதர்கள் அல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பத்ம புராணம். யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ம். பத்மபுராணம் உத்தரகாண்டத்தில் பகவான் ராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணனுடனும் சங்கர்ஷனின் அம்சவிரிவு, பரதனுடனும் பிரத்யுமனின் அம்சவிரிவு. இப்பூமியில் அவதரித்ததை போல் எதுகுலத்தை சேர்ந்தவர்களும் பிருந்தாவன ஆயர்களும் பகவான் கிருஷ்ணரின் உன்னத லீலைகளில் பங்கு பெறுவதற்காக அவருடன் இங்கே அவதரிக்கின்றனர். பரமபுருஷ பகவான் அவரது நித்திய உறைவிடத்திற்கு திரும்பி செல்லும் பொழுது அவரது துணைவர்களும் அவரவர் இடங்களுக்கு திரும்பி செல்கின்றனர். அதனால் இந்த நித்திய முக்தர்களான வைணவர்கள் உலக விதிகளின்படி ஜனன மரணத்திற்கு ஆளாவதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது முடிச்சிருவா மாதாஜி? முடிச்சிருங்க, கொஞ்சம் தான் இருக்கு. பகவத்கீதையில் பகவானை குறிப்பிட்டிருப்பது போல் அவரது பிறப்பு, லீலைகள், செயல்கள் எல்லாம் உன்னத மிகுந்த உயர்ந்தவையாகும். அதுபோல் அவரது துணைவர்களின் பிறப்பும் லீலைகளும் செயல்களும் கூட உன்னதமானவையே ஆகும். ஒருவன் தன்னை கிருஷ்ணராக கருதுவது எவ்வாறு குற்றமாகுமோ அதுபோல் ஒருவன் தன்னை யசோதையாகவோ நந்தகோபராகவோ அல்லது பகவானின் துணைவராகவோ கருதுவதும் கூட குற்றமே ஆகும். அவர்கள் எல்லாம் உன்னதமானவர்கள், அந்தப்பட்ட உலக கட்டுப்பாடுள்ள ஆத்மாக்கள் அல்லர் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். கம்சனின் பகைவரான கிருஷ்ணர் 64 உன்னத குணங்கள் உடையவர் ஆவார். அதுபோல் பகவானுடன் எப்போதும் சேர்ந்திருக்கும் நித்திய முக்த ஆத்மாக்களும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. முடிச்சிடுறீங்களா? கம்சனின் பகைவரான கிருஷ்ணர் 64 உன்னத குணங்களை உடையவர் ஆவார். அதுபோல் பகவானுடன் எப்போதும் சேர்ந்திருக்கும் நித்திய முக்த ஆத்மாக்களும் எந்த விதமான ஐயத்திற்கும் இடமின்றி முதல் 55 உன்னத குணங்கள் உடையவர்களாக ஆவர் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உயர்நிலை அடைய தேவையில்லை. அவர்கள் கிருஷ்ணருக்கு கொண்டு செல்லும் தகுதியை நித்தியமாக பெற்றிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பார்த்தோன்றதை பார்க்கலாம். அந்த பக்தர்கள் முழுமுதற் கடவுளுடன் பின்வரும் 5 உன்னத ரசங்களில் ஏதேனும் ஒன்றின் மூலம் தொடர்பு உடையவராக இருக்கின்றனர். அவை சாந்தம், தாஷ்யம், சாக்கியம், வாத்சல்யம் மற்றும் சிருங்காரம் ஆகும். பகவானுடன் கொஞ்சம் கொள்ளும் இத்தொடர்புகள் என்றும் நிலைத்திருப்பவை. ஆகையினால் நித்திய சித்த பக்தர்கள் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடித்து உயர்நிலை அடைய தேவையில்லை. அவர்கள் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் தகுதியை நித்தியமாக பெற்றிருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நடுவுல கட்டாச்சு மாதாஜி, நடுவுல கட்டாச்சு. ஓகே ஓகே, நெட்வொர்க் ரொம்ப மோசமா இருக்கு. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஓகே, பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா, பத்ம புராணத்துல என்ன சொல்றாங்க, உத்தரகாண்டத்துல பகுதியில வந்து ராமச்சந்திர வர்றாருன்னா அவர் மாத்திரம் வரல. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசம் சொல்றாரு. துவாபர யுகத்துல வந்து ராமர் மாத்திரம் வரல, அவர் கூட என்ன யாரெல்லாம் வந்திருக்காங்க? லக்ஷ்மணன் வந்தார். லக்ஷ்மணன் யாரு? சங்கர்ஷனனே. சங்கர்ஷனன் யாரு? பலராமர் இல்லையா? ஆகர்ஷ்ணா, சங்கர்ஷ்ணா. அப்புறம் பரதர் யாரு? பிரத்யும்னா. நமக்கு தெரியும் கிருஷ்ணர் கிட்ட இருந்து ஃபர்ஸ்டா வந்தது வந்து பலராமர். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரத்யும்னா, அனிருத்தா, இங்க எல்லாம் வராங்க. 4 எக்ஸ்பான்ஷன் வராங்க இல்லையா? சோ இந்த அந்த அவதார துவாபர யுகத்துல வந்த ராமருக்கும் சகாக்கள் வந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எது குலத்துல இந்த திரேதா யுகத்துல ராமர், துவாபர யுகத்துல இந்த எது டைனஸ்டில வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்தாரு. அதனால அவர் கூட பாஸ் டைம் பண்றதுக்கும் அதே மாதிரி சகாக்கள் வந்தாங்க. ஈவன் சைத்தன்ய மகாபிரபு வர்றதுக்கு முன்னாடி கூட அவர் என்ன சொன்னாருன்னு, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு
இது சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, நம்ம நாடகம், டிராமா எல்லாம் பண்ணணும்னா, எனக்கு ஒரு கேரக்டர், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒருத்தர் ஒரு ஒரு கேரக்டர் எடுத்துப்போம் இல்ல மாதாஜி? அந்த சீரியல் பிரகாரம் நீ ஃபர்ஸ்ட் போய் இது ப்ளே பண்ணு, நான் அதுக்கு அடுத்தது வரேன். ஒரு ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகும் இல்லைங்களா? மனக்கற்பனை பண்ணிக்கோங்க. அது மாரி தான். ஈவன் இந்த சைத்தன்ய லீலையில கூட பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் யார் வர்றது? சைத்தன்ய மகாபிரபு வர்றதில்ல. அத்வைத ஆச்சாரியார் அனுப்பிச்சு விடுறாங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா, அத்வைதம். அவருக்கு 125 வயசு இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தன்லாம் அது ஒரு டிராமா மாதிரி அவங்க போட்டுட்டு வருவாங்க. நீ இதெல்லாம் போ, அதுக்கு முன்னாடி இந்த கோவர்தனம் வரணும், யமுனா நதி வரணும், இது மாதிரிலாம் பண்ணிட்டு அப்புறமா பண்றாங்க. அது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்களுடைய லீலைகள், உன்னதமான லீலைகளை பண்றதுக்கு அவங்க சகாக்கள் வராங்கன்றத புரிஞ்சுக்கணும். ஓகே. அவங்கெல்லாம் வந்து எதுக்கு உட்பட்டவங்க இல்ல, இந்த பௌதீக ரூல்ஸ்க்கு வந்து லாஸ்க்கு உட்பட்டவங்க இல்ல. மரணம், பிறப்பு, இறப்பு இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாது. நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதனால எவர் லிபரேட்டட் வைஷ்ணவாஸ். ஓகேவா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் பகவத்கீதையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, நம்மள அவங்கள மாதிரி மனக்கற்பனை பண்ணிச்சுட்டா அது தவறுன்னு சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க. அவங்கள வந்து இப்ப நான் யசோதா, நான் வந்து நந்த மகாராஜான்னு அப்படின்னு நான் என் மனசுக்குள்ள கற்பனை பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது தவறு. ஏன்னா என்னுடைய சரீரம், நம்மளுடைய சரீரம் வந்து பௌதிகமானது. இது பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது. அவங்களுடைய சரீரமும் சரி, ஆத்மாவும் சரி வேற இல்ல. ரெண்டுமே உன்னதமானது, நித்தியமானது, திவ்யமானது. அதனால நம்மள அவங்கள வந்து என்னைக்குமே சமமா ஆக்க முடியாது. நம்ம எல்லாம் ஒரு அணு இல்லையா? கடவுளுக்கு முன்னாடி நம்ம ஒரு அணு. நம்மளுடைய சைஸ் பாத்தீங்கன்னா 1ல 10,000த்துல 1 பங்கு. நம்ம சைஸ் அவ்வளவுதான் இல்லையா? அதுக்கு நம்ம ஆட்டம் பாட்டம் எல்லாம் பண்ணக்கூடாது. இதுல நம்ம இந்த பூலோகத்துல என்ன பண்ணிப்போம், நிறைய காம்ப்ளெக்ஸ். நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு, நான் தான் வசதின்னு சொல்லிட்டு நிறைய இங்க இருக்குல்ல இல்லையா? அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மனுஷத்துக்குள்ளயும் பாத்தீங்கன்னா மன அழுத்தமும், தாழ்வு மனப்பான்மையும், பிரச்சனைகளும் வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேவா? சோ இவருங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். கடைசியில பாத்தீங்கன்னா அவருடைய குவாலிட்டிஸை வச்சு நம்ம சொல்றார். கிருஷ்ணருக்கு வந்து பரிபூர்ணமானவர். அதனால பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபுல்லா 64 குணாதிசைகள் இருக்குன்றத நம்ம பார்த்தோம். நம்ம கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்போ பார்த்தோம் இல்லைங்களா? இதே என்ஓடியிலே பார்த்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நித்திய சித்தர்களுக்கு, நித்திய லிபரேட்டட் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 55 குவாலிட்டிஸ் தான் இருக்கும். ஓகேவா? சோ இங்க வந்து டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. கிருஷ்ணருக்கு 64, இவங்களுக்கு அவருக்குன்னா கம்மியா 9 இவங்களுக்கு இருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 50 தான் இருக்கும். பக்தர்களுக்கு நம்ம ஜீவாத்மா இருக்கோம்ல, நம்மலாம் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாக்கு இதுல 50% தான் இருக்கும். அதுவும் ரொம்ப கம்மி பெர்சன்டேஜ்ல தான் இருக்கு. ஓகேவா? அத நம்ம ஃபுல் ஃப்ளரிஷ்டா எடுத்துட்டு வரணும்னா, நம்ம வந்து பக்தியில வந்து நல்லா மேல வரணும். அப்ப வந்து கண்டிப்பா அந்த ஃபுல் பெர்சன்டேஜ் அடைவோம். தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நமக்கு ஏற்கனவே தெரியும் 5 பிரைமரி ரசா இருக்கு, 7 செகண்டரி ரசா. அந்த ரசால வந்து ஏதாவது வந்து, அதாவது நியூட்ராலிட்டி, சமானா, சர்வீட்டர்ஷிப் தொண்டு, ஃப்ரெண்ட்ஷிப் சாக்கியா, பேரண்ட்ஹுட் வாட்சல்யா, மாதுரிய காஞ்சுவல்ல, இதுல ஏதாவது ஒண்ணு வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், கடவுள்கிட்ட நம்ம சம்பந்தம் வச்சுக்கலாம். ஓகே. சோ இத நம்ம பண்ணணும். ஆனா நித்திய சித்தர்களுக்கு வந்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லன்றதை இங்க சொல்றாரு. நித்திய சித்தா டிவோட்டிஸ் do not have to strive to attain the perfectional stage by executing regulated devotional principles. பட் இருந்தாலும் நம்ம கோஸ்வாமிகள்லாம் என்ன பண்ணாங்க, எதை சாப்பிட்டாலும் கடவுளுக்கு வந்து படைச்சிட்டு அவங்க வந்து சாப்பிட்டாங்க. யாருமே வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்காம சாப்பிடல. அதுதானே நம்ம பாக்குறோம். அவங்க காட்டிலே இருந்தா கூட கிடைச்சதை வச்சு அதை என்ன சமைச்சாங்கோ கிருஷ்ணருக்கு கொடுத்தாரு. கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, ஏய் உப்பு இல்லப்பா கொஞ்சம் போடுப்பான்னு கேட்டார் இல்லையா? அங்கேயே தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அவங்க அவ்வளோ அளவுக்கு லிபரேட்டட் சோல்ஸ் இல்ல, அவங்கள மஞ்சரிஸ். அவங்களே வந்து கடவுளுக்கு கொடுத்துட்டு பண்ணாங்கன்னு அவங்களே சேவை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. சமமானவர்கள்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே சொல்றாரு சத்யபாமா கையில. அப்போ வந்து நம்ம ஏன் அவங்க எல்லாம் பண்ணாங்கன்னா நமக்கெல்லாம் வந்து முன்மாதிரியா இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? முன்மாதிரியா இருந்துட்டு நம்ம அவங்க கையில கத்துக்கிட்டு அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ண நம்ம கூட ஆன்மீக லோகத்துக்கு போகலாம், கேரண்டின்றதை தெரிஞ்சுக்கலாம். அங்க போனா எப்பவுமே அன்பு அன்பு அன்பு, பிரேம பிரேம இருக்கும். அப்புறம் ஆனந்தம் ஆனந்தம் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரியும் அங்க நடந்தா கூட டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும்.
பேசினா கூட பாடுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆனந்த நிலையை போயிட்டு நம்ம போனோன்னே நம்ம இந்த இப்போ கிடைச்சிருக்க வாழ்க்கையை வந்து சீராக வச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையினுடைய பூரணத்தை அடையிறதுக்கு வந்து இப்போ சொன்ன ஏதாவது ஒரு பிரைமரி ரசாவை வச்சுட்டு ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்துட்டு போன பிரின்சிபல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு ஓகேவா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம செவ்வனே வச்சுக்கலாம். ஓகே, அனுதினமும் நாமஸ்மரணம் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு காம்ப்ளெக்ஸும் இல்லாம கடவுள்கிட்ட நம்ம பக்தி பண்ணலான்றதுதான் இந்த பக்தர்கள் கிருஷ்ண பக்தர்கள் பத்தி இந்த சாப்டர்ஸ் மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் நன்றி. முடியுது. அடுத்த நம்ம 26வது சாப்டர் பார்க்கலாம். ஓகேவா? வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.